எந்த மழை பெய்தாலும் மக்கள் எப்போ பாதிக்கப்பட்டாலும் ஒரு ஊடகவியலாளனா அந்த குறைகளை சுட்டி காட்பது தான் என்னுடைய வேலை. அதை நான் தொடர்ந்து செய்வேன். நான் கஜா புயல் கவர் பண்ணோம் நாகப்பட்டினத்தில். புயலுக்கு முன்னாடி ரொம்ப அமைதியாக இருந்துச்சு. ஒரு நைட்டு தான் புயல் வந்துட்டு போச்சு, புரட்டி போட்டுருச்சு அந்த புயல். நீங்கள் அமைச்சர்கள் வரல, முதலமைச்சர் வரல, துணை முதலமைச்சர் அப்போ ஓபிஎஸ் இருந்தார், முதலமைச்சர் இபிஎஸ் வரல அப்படின்றது மக்களுடைய கோபமாக இருந்துச்சு. ஏன் வரல, எங்கள் ஊருக்கு இப்படி நடந்துச்சுன்னா வரமாட்டிங்களா அப்படின்னு. உங்களுக்கு ஞாபகம் இருக்குன்னு நினைக்கிறேன், ஓஎஸ் மணியன் அமைச்சராக இருக்கும்போது அவரை கத்தி எடுத்து வெட்டெல்லாம் போனாங்க. வேட்டைக்கார நெருப்பு அப்படின்ற ஒரு ஊரில் இவர் வராரு பார்வையிடுறதுக்காக கத்தி எடுத்துட்டு, நீ என்னையா இன்னைக்கு 5 நாள் கழிச்சு வந்திருக்க அப்படின்னு கத்தி எடுத்துட்டு விரட்டினாங்க. இவர் கண்ணாடியை வண்டியெல்லாம் அடிச்சு உடைச்சிட்டாங்க.